friends, welcome back to Latif Vlog Tamil. நம்ம இன்னைக்கு வந்துட்டு Oreo bread cake தான் செய்ய போறோம். அதுக்கு வந்துட்டு 4 bread எடுத்துறோம். 1 2 3 4 bread எடுத்துறோம். அதுக்கு அப்புறம் ஒரு Oreo packet, biscuit packet ஒரு பாக்கெட் எடுத்துறோம். ஒரு பாக்கெட் பிஸ்கட் எடுத்துறோம். நம்ம வந்துட்டு இந்த பிஸ்கட்ல இருக்கிற கிரீம் வந்துட்டு தனியா எடுக்கணும். அது பிஞ்சு போகாம மெதுவா எடுத்தா சரி. பிஸ்கட் இருக்கிற எல்லா க்ரீமும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த பிஸ்கட் வந்து நம்ம மிக்சியில் இட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி பிஸ்கட் நல்லா பவுடர் மாதிரி பொடி பண்ணி ரெடி பண்ணிக்கணும். ஓகேவா? இதில் வந்துட்டு நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். மிக்ஸ் பண்ணி கலக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்படுது. மறுபடியும் கொஞ்சமாக பால் மிக்ஸ் பண்ணலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லைட்டாக பால் விடுவோம். விட்டு நல்லா கலக்கிக்குவோம். ஒரு க்ரீம் ஒரு அளவுக்கு வரணும். இந்த கேக்கோடைய இந்த பன்னுடைய அந்த சைடு வந்துட்டு இது இருக்கிறத அப்படியே லைட்டாக உரிச்சு எடுத்துடலாம். அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த பாகத்தை மட்டும் நம்ம இப்படி பிச்சு எடுத்துடலாம். பிரெட்டு சைடெலாம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சர்க்கரை பாவு சிரப்பு வந்துட்டு நம்ம இதில் அப்படியே ஊற்றி கொடுக்கணும். கொஞ்சமாக ஊற்றி கொடுத்தா போதும். கொஞ்சம் இனிப்புக்காக வேண்டி எல்லா பக்கம் அப்படியே பரவலாக தலை விடணும்.
இந்த க்ரீமில் கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணிக்கணும். பால் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கணும். சர்க்கரை பொடி பண்ணது போட்டுக்கணும். நம்ம கேக் இப்போ ஏகദേശம் ரெடி ஆயிடுச்சு. ஓரியோ பிரெட் கேக்கு. கேக்கு ஓரியோ பிரெட் கேக். கேக்கு பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா கொதியாகுது. நல்லா லேயராக செம்மையாக வந்திருக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.